ஹாய் நாட்டுக்கோழி சூப் வைக்கலாம் அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறை இடித்து சேர்த்துக்கலாம் இஞ்சி ஒரு இன்ச்சு அளவுக்கு இ எடுத்து அதை இடித்து வச்சுக்கலாம் பூண்டு நாலஞ்சும் தட்டி போட்டுட்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டை வந்து உடச்சி சேர்த்துருக்கேன் அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதாக நறுக்கி சேர்த்து வதக்கி விட்டுடலாம் இப்போ நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி வச்சது ஒரு கால் கேஜி அளவுக்கு எடுத்து அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன் கொத்தமல்லி தூளை சின்னதாக நறுக்கி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் கலந்து விட்டுடலாம் இதில் முழு மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் தனியாத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மிளகாய் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கருவேப்பில ஒரு கொத்தவை சேர்த்துக்கலாம் அப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுட்டு அரிசி க கலஞ்ச தண்ணி இல்லையா அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் சூப்ஸுக்கு இந்த பருப்பு வேக வைக்கிறதுக்கெலாம் அது ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சேர்த்துட்டு ஒரு விசில் போட்டு ஒரு த்ரீ ஃபோர் விசில்ஸ் விட்டு எடுத்தோன்னா சூப்பரான நாட்டுக்கோழி சூப் ரெடி மிளகு தூள் போட்டு சர்வ் பண்ணிருங்க பாய்